தவக்கால தினச்சிந்தனை 29ஆம் நாள். பாடுகளின் வெள்ளி நெருங்க நெருங்க இயேசு கொல்லப்படுவதற்கு ஏற்ற சூழல்கள் மெல்ல மெல்ல உருவெடுப்பதை நற்செய்தி வாசகங்கள் சொல்லத் தொடங்கிவிட்டன. இயேசுவுக்கு நிகழப்போவது அவரது முன்னோடிகளாக இருந்த உண்மை இறைவாக்கினர்களுக்கும் நிகழ்ந்தவையாகவே இருந்தவையே. இவையே இயேசு ஒரு உண்மையான இறைவாக்கினர் என்பதற்கும் உண்மையானவரே அவரை அனுப்பி வைத்துள்ளார் என்பதற்கும் சான்றாக உள்ளன. இதை குறித்தே சாலமோனின் ஞான நூல் இறை பற்றில்லாதவர் இறை பற்றுள்ளோரை எப்படி கணிக்கின்றனர் என்று விளக்குகிறது. இறை பற்றில்லாதவைகளை கலக்கம்பெறச் செய்வது தீயவைகளோ தவறானவைகளோ அல்ல, மாறாக இறை பற்றுள்ளோரின் நன்மைத்தனமும் நற்சான்றும் ஆகும். இருளில் பழகி போனவர்கள் ஒளியை எளிதில் விரும்புவதில்லை. ஒளி அவர்களின் கண்களை உறுத்துகிறது. இறை பற்றில்லாதவர்களின் இத்தகைய செயற்பாட்டிற்கு காரணம் அவர்களின் தீயொழுக்கம் அவர்களை பார்வையற்றோராக ஆக்கிவிட்டது என்கிறது சாலமோன் ஞானம். இயேசு மற்றொரு முறை இருளில் வந்த நிக்கோதேமுவிடம் தம் செயல்கள் தீயனவாய் இருப்பதால் மனிதர் ஒளியை விட இருளையே விரும்புகின்றனர். தீங்கு செய்யும் அனைவரும் ஒளியை வெறுக்கின்றனர். தங்கள் தீச்செயல் வெளியாகிவிடும் என அஞ்சி அவர்கள் ஒளியிடம் வருவதில்லை என்கிறார். எனினும் இறை பற்றில்லாதவர்களின் கண்களும் இயேசுவின் எதிரிகளின் கண்களும் முற்றிலுமாக பார்வையற்றிருக்கவில்லை. அந்த மக்கள் கூட்டத்திற்கு இயேசுவின் முழு ஜாதகமும் தெரிந்திருந்தது. ஆனால் இயேசு கடவுளால் அனுப்பப்பட்டவர் என்று அவர்களால் பார்க்க முடியவில்லை, பார்க்கவும் விரும்பவில்லை. பாவத்தில் ஊறிப்போனவர்களுக்கு உண்மையும் நேர்மையானவைகளும் எப்போதும் கசப்பாகவும் பொய்யும் தவறானவைகளும் இனிப்பாகவும் இருந்திடும். புனித அசிசி பிரான்சிஸ் தனது இறுதி முறையில், நான் பாவத்தில் இருந்தபோது தொழுநோய் கொண்டோரை காண்பது கசப்பாக இருந்தது, பாவம் கட்டிக்கொள்வது இனிப்பாக இருந்தது. அவர்களுக்கு பணிவிடை செய்த பின் கசப்பானவை இனிப்பானது, இனிப்பானவை கசப்பாயிற்று என்கிறார். எனவே வெறுப்பும் விருப்பும் கசப்பும் இனிப்பும் நமது அகநிலையை பொறுத்ததாகும். இன்று இயேசுவை பற்றிய உண்மைகளை திரித்துச் சொல்லவும் அவை பொய் என்று பிதற்றவும் ஏராளமான ஊடகங்கள் வரிந்து கட்டிக்கொண்டு நிற்கின்றன. அவைகள் விரிக்கும் வலையில் பலரும் விழுந்து பொய்மையில் வாழ்கின்றனர். அத்தகைய நயவஞ்சகமான வலைகளிலிருந்து நம்மை காத்து கொள்வோம். நமது உள்ளத்திற்கும் உணர்வுக்கும் எவை இனிப்பாக தோன்றுகின்றன, எவை கசப்பாக தோன்றுகின்றன என்று அடையாளம் கண்டு நமது கண்ணோட்டத்தில் மாற்றம் காண ஆவண செய்திடுவோம். மன்றாடுவோமாக. இயேசுவின் இனிய இதயமே, உமது இனிமையை சுவைத்து நீ எவ்வளவு நல்லவர் என்று கண்டு கொள்ளச் செய்தருளும். பொய்மைக்கும் மெய்மைக்கும் இடையே எங்களுக்குள் நிலவும் குழப்பத்திலிருந்து நாங்கள் விடுபட்டு உண்மையாம் உம்மை பற்றி கொள்ள எங்களுக்கு உதவிடுவீராக. ஆமென்.